Hi friends, budget segment la பெரிய display மற்றும் பெரிய battery life உள்ள boAt Wave Ultima Max அப்படிங்கற இந்த ஸ்மார்ட்வாட்ச் லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோல இந்த ஸ்மார்ட்வாட்சோட unboxing மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்மார்ட்வாட்சோட பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. பின்னாடி ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸில் ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. ஆனால் அமேசான் மற்றும் போட்டோட வெப்சைட்டில் கம்மியான பட்ஜெட்டுக்கு சேல் பண்ணுறாங்க. வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உள்ளாடி ஸ்மார்ட்வாட்ச், சார்ஜிங் கேபிள், யூசர் மேனுவல், 1 இயர் வாரண்டி கார்டு மற்றும் கேட்லாக் வச்சிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிஸ்பிளேல உள்ள மேலே உள்ள ஸ்டிக்கரை ஃபர்ஸ்ட் டைம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணி கையில் எடுக்கும்போது ஸ்மார்ட் வாட்ச் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ப்ரீமியம் ஃபீல் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிஸ்பிளே மற்றும் பேட்டரி கொஞ்சம் பெருசாக இருக்கனால வாட்ச் கொஞ்சம் வெயிட்டாக ஃபீல் ஆகுது. ஸ்ட்ராப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஸ்ட்ராப் ரொம்ப ஹார்டாக இருக்கும். கையில் கெட்டும்போது அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சாஃப்டான ஸ்ட்ராப் இருக்கனால கையில் கெட்டும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது. ரொம்ப வெயிட்டாக வாட்ச் ஃபீல் ஆகலை. இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ரொம்ப பெரிய டிஸ்பிளே இருக்குது. 1.9 இன்ச்சஸில் டிஸ்பிளே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஸ்பிளேயோட குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. 550 நிட்ஸ் பிரைட்னஸ் இருக்கனால இன்டோராக இருக்கட்டும் அவுட்டோராக இருக்கட்டும் டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சை ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் boAt வேரியபிள்ஸ் அப்படிங்கிற அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி இந்த வாட்ச் கூட பேர் பண்ணி வச்சுக்கோங்க. 100க்கும் மேற்பட்ட வாட்ச் ஃபேஸஸ் இருக்குது. வாட்ச் ஃபேஸை கஸ்டமைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபோட்டோஸை வாட்ச் ஃபேஸஸாக செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சில் 25 ஸ்போர்ட் மோடு இருக்குது. பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஸ்மார்ட் வாட்ச் வாங்கினா பேட்டரி லைஃப் அந்தளவுக்கு கிடைக்காது. சார்ஜிங் அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஸ்மார்ட் வாட்சில் அந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக கிடையாது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் 300 mAh கொண்ட பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்குது. 2 மணிக்கூரில் இந்த ஸ்மார்ட் வாட்சை முழுமையாக சார்ஜ் பண்ணிக்க முடியும். மாதத்துக்கு 2 வாட்டி சார்ஜ் பண்ணால் போதும். பேட்டரி லைஃப் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ரொம்ப அதிகமான பேட்டரி லைஃப் இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் கீழே இருந்து மேலே ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் உள்ள நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இந்த ஸ்மார்ட் வாட்சில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யாராவது கால் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்சில் டிஸ்பிளே ஆகும். ஆனால் கால் பேசிக்க முடியாது. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எதுவுமே வேணாம் அப்படின்னா டூ நாட் டிஸ்டர்ப் மோடு இருக்குது. அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்மார்ட் வாட்சில் ஆக்டிவிட்டி ட்ராக்கர், ஸ்லீப் ட்ராக்கர், ஹார்ட் ரேட் மானிட்டர், பிளட் ஆக்ஷன் லெவல் மானிட்டர், வெதர் அப்டேட், மியூசிக் மற்றும் கேமரா கண்ட்ரோல் இதே போல வசதிகள் இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. பட்ஜெட் செக்மெண்ட்டில் நல்ல குவாலிட்டியான ஸ்மார்ட் வாட்ச் கண்டிப்பாக வேணும். குறிப்பாக கொஞ்சம் பெரிய பிரைட்டான டிஸ்பிளே கண்டிப்பாக இருக்கணும். பேட்டரி லைஃப் அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு boAt Wave Ultima Max இந்த ஸ்மார்ட் வாட்ச் ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.